Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் மனோஜ். இன்னைக்கு ஒரு குட் நியூஸ். ஆக்சுவலாக கிவ்அவே இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க முடிவு பண்ணிட்டோம். ஆக்சுவலாக ரொம்ப டிலே ஆயிடுச்சு. ஐம் சாரி ஃபார் தட். ரொம்ப டிலே ஆனதுனால ஏன்னா ஒர்க்கில் கொஞ்சம் ரொம்ப பிஸி ஆகிட்டு இந்த ஒர்க்கில் இங்கே. இந்த அசர்பைஜான் கிவ்அவே ஏர்பாட் வந்துட்டு 5 பீப்புளுக்கு வந்து சொல்லியிருந்தோம். ஸோ இந்த கான்டெஸ்ட் த்ரூ அவுட் இந்தியா வந்து எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அந்த கலந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு யார் வந்து ப்ராப்பராக வந்து அவங்க சொன்ன கைட்லைன்ஸில் ஃபாலோ பண்ணியிருக்காங்களோ அவங்க நேமை வந்து பிக் பண்ணியிருக்கேன். நான் அந்த பிக் பண்ண நேமில் இருந்துட்டு நான் வந்து ரேண்டமாக அப்படி லைக் நார்மலாக 5 பீப்புள் நான் பிக் பண்ண போகிறதில்ல. ஒரு கமெண்ட் பிக்கர்னு ஒரு சைட் இருக்கு லைக் கூகுளில். ஐ ஜஸ்ட் ஆட் த நேம்ஸ், அவங்க நேம்ஸ் எல்லாமே நான் போட்டிருக்கேன். ஸோ இதில் வந்து 5 பேர் வந்துட்டு ரேண்டமாக லெட் ஹேஃபில் சூஸ். ஸோ அதையே சூஸ் பண்ணி சொல்ல போகுது. ஓகேங்களா? And moreover, I just want to thank you for everyone like who supported me. I reached like 1000 subscribers in YouTube. So thanks for that. Keep supporting me. So இந்த பேர் வந்துட்டு நான் இப்போ அனௌன்ஸ் பண்ண போகிறது. வின் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க டீடைல்ஸ் நான் கேட்போம். உங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த அட்ரஸ்க்கு உங்களுக்கு வந்துடும் அந்த ஏர்பாட். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நான் வந்து யார் ப்ராப்பராக எலிஜிபிளாக இருக்காங்க நேம் சொல்கிறேன். ஏன்னா அவங்க கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஸோ எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க எப்போ அனௌன்ஸ் பண்ண போறீங்கன்னு. ரொம்ப டிலே ஆயிடுச்சு அதனால. ஸோ 17 நேம்ஸ் வந்து பிக் பண்ணியிருக்கேன். அப்பார்ட் ஃப்ரம் தட் யார் ப்ராப்பராக வந்து நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காங்களா. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்க நேம் போட்டிருக்கிறதுல ரம்யா, முஸ்கான் அரோரா, முஃப்சிலா, ஃபாத்திமா, ஸ்ராஸ்தி, சுபி, பவன் நாராயண், ஸ்வேதா, பாலா, அஞ்சு, சதீஷ் மெக்கி, ராகுல், பால் வினய், சுமித், ஸ்வாதி, மனோஜ், சாரா, சிவானி, பூர்ணிமா சிங். இவங்க தான் நாங்கள் சொன்ன இது கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து லைக் நான் வந்து ரேண்டமாக 5 பேர் நான் அப்படியே பிளாங்காக சூஸ் பண்ண விரும்பல. ஸோ லெட் த ராஃபில் வின். இந்த ட்ராவில் வந்துட்டு இட் வில் பி சூசிங் யுவர் நேம். ஸோ கவுண்டவுன் ஸ்டார்ட். ஸோ நான் இந்த ஒரு ஸ்டார்ட் பட்டன் கொடுக்க போகிறேன். இதுவே ஒரு ரேண்டமாக ஒரு பிக் பண்ணி நேம் கொடுக்க போகுது. ஸோ அந்த நேம் அந்த வின்னர்ஸ் தான் வந்துட்டு அவங்களுக்கு தான் அந்த ஏர்பாட் கிடைக்கும். ஸோ ஐம் சாரி ஃபார் தட். ஏன்னா எல்லாருக்குமே வந்து லாஸ்ட் டைம் வந்து நான் வந்து நானாக சூஸ் பண்ணதில் வந்துட்டு ரொம்ப ஃபேவரிசம் மாதிரி இருக்கு நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால வந்துட்டு இது கொஞ்சம் ப்ராப்பராக இருக்கும்னு நான் யோசிக்கிறேன். ஏன்னா எந்த ஃபேவரிஸ் இல்லாமல் வந்து டைரெக்டாக வந்துட்டு சூஸ் பண்ணிட்டோம். ஸோ எல்லாரும் கரெக்டாக எடுத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ லெட்ஸ் choose it. Start கொடுக்கிறேன். ஓகே. ஸோ இந்த வின்னர் யார் பார்த்தீங்கன்னா பாலா, சுபி, சதீஷ் மெக்கி, ரம்யா, பவன் நாராயணன். ஓகேங்களா? ஸோ இந்த 5 பேர் வந்து வின் பண்ணியிருக்காங்க. கங்க்ராட்ஸ் ஃபார் தட். உங்களுக்கு டீட்டெயில் நானே கேட்பேன் என்னென்ன எது கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த ஏர்பாட் வந்து சேரும். ஓகேங்களா? கீப் சப்போர்ட்டிங் மீ அண்ட் கீப் என்கரேஜ் பண்ணுங்க நான் பண்ணுற வீடியோஸ்க்கெல்லாம். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க யூடியூப்க்கு அண்ட் ஃபாலோ பண்ணுங்க இன்ஸ்டாகிராமில். ஓகேங்களா? தேங்க்ஸ் ஃபார் எவ்ரிதிங். லவ் யூ ஆல்.